ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் போய்ட்டு தமிழ் சேனல் டெய்லி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயம் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி வந்து டைமிங் செயின் சவுண்டு வருது. இந்த கஸ்டமர் என்ன பண்ணார், இப்போ தான் நான் ஒரிஜினல் டைமிங் செயின் மாற்றி 1 மாதம் ஆகுது. ஆனால் வழியில் திருப்பி நாய்ஸ் வந்துச்சுனாரு. ஆனால் பார்க்கும்போது டைமிங் செயின் நாய்ஸ் தான், அது இன்ஜின் நாய்ஸ் இல்லை. சரி, நம்ம வேறு ஒரு அதர் பிராண்டை வாங்கி போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு வேறு பிராண்டை ஒன்று வாங்கி இந்த வீடியோ எடுத்தோம் நம்ம. ஆனால் உள்ளே பார்க்கும்போது டைமிங் செயின் மாற்றணும் என்ன பண்ணாங்க, அதில் வர டென்ஷனல் ஆமாம் வந்து உடஞ்சிருக்கு, அதை பார்க்காம விட்டுருக்காங்க. அதனால் இருக்கிற புதுசாக போகிற டைமிங் செயினில் அந்த ரப்பர்லாம் எல்லாமே கட் ஆகிட்டுருக்கு. அதனால் நீங்கள் டைமிங் செயின் மாற்றும் போது இந்த டென்ஷனல் புஷ் ஆமையை மாற்றினாவே கண்டிப்பாக வரப்போகிற பிரச்சனைக்கு நம்ம பே பண்ணிடலாம். அது விலை ஒரு 40 ரூபா தான், ஓகேங்களா? அதனால் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி அதையும் சேர்த்து மாற்றுங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் நிறைய டைமிங் செயின் போட்டிருப்பேன். இது டைமிங் செயின் வந்து ரொம்ப சிம்பிளாக காமிச்சிருப்பேன். ஆனால் அந்த புஷ் உடஞ்சது க்ளீனாக காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, ஓகேங்களா? நீங்களே வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அவங்க வீடியோக்குள்ள போகலாம். இது சவுண்டு பாருங்கள். இது அப்படியே உள்ளே எதோ கொட்டின மாதிரி சவுண்டு கலக்கலன்னு பயங்கர சவுண்டு அதிகமாக இருக்குது. இது ஓகே, இந்த சவுண்டு தான் நம்ம அரெஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு டைமிங் செயின் தான், 100% நான் சொல்லுவேன். ஆனால் வேறு பிராண்டு போட்டால் இது அரெஸ்ட் ஆகுமா, இல்லை ஒரிஜினல் போட்டால் தான் இது அரெஸ்ட் ஆகுமா அப்படின்ட்டு வேறு பிராண்டே போட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து இது ஃபஸ்ட் செக் பண்ணுவோம், ஆயில் லெவல் இருக்கான்னு செக் பண்ணணும், ஓகேங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயில் லெவல் வச்சு கண்டிப்பாக செக் பண்ணணும். ஆயில் லெவல் இல்லைன்னா கண்டிப்பாக அது இன்ஜின் ஒர்க்காக இருக்கலாம், போர் ஒர்க்காக இருக்கலாம். ஆயில் லெவல் இருந்துச்சுன்னா அது 100% நம்ம டைமிங் செயின் தான். இப்போ நம்ம துணி துவச்சிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக துவச்சிட்டோம். இப்போ நம்ம லெவல் செக் பண்ணுறோம். இப்போ ஆயில் லெவல் செக் பண்ணும்போது ஓகே, வண்டியில் ஆயில் இருக்குது. ஆனால் வண்டி கிளச் விடம் போயிட்டுருக்கு. சரி, ஓகே, அதை மாற்றிக்கலாம். நம்ம ஆயில் லெவல் இருக்குது. ஆயில் லெவலில் இருந்தும் இந்த நாய்ஸ் இவ்வளோ அதிகமாக இருக்குது சவுண்டு. இப்போ நம்ம டைமிங் செயினை பிரித்து என்ன பிராண்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ள. ஓகே, இப்போ இந்த டைமிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இதே பாருங்கள், இது உடஞ்சி வெளில வந்துருக்கு. இதனால தான் நாய்ஸ் அதிகமாகிடுச்சு. இது வெளில எடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி உடஞ்சிருக்கு இது. ஓகே, இது நல்லா இருந்தால் கூட இந்த செயின் நாய்ஸ் வந்திருக்காது, ஓகேங்களா? ஏன்னா இது உடஞ்சிருக்கு. இதோ இது பேர் டென்ஷன் ஆம். இது பேர் இந்த ஆமையே கண்டிப்பாக உடஞ்சிருக்கு, தெரியுதுங்களா? இதை மாற்றினாலே கண்டிப்பாக சவுண்ட் அரெஸ்ட் ஆகலாம். டைமிங் செயின் கூட மாற்றாமல் கூட பார்க்கலாம். இருந்தாலும் வாங்கிட்டு வந்தாலும் மாற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு. இது உடஞ்சிருக்கு, தெரியுதுங்களா? கீழ் பீஸு உடஞ்சிருக்கு. இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக கிடையாதுங்க, வெறும் 40 ரூபா தான். இது வாங்கி வச்சுருக்கேன். ரேட் 40 ரூபா தான் வரும். இந்த டென்ஷன் ஆகாமல் நம்ம மாற்ற போகிறோம். ஓகே, இப்போ இதுக்கு இதை முதல்ல கட்டணும். நம்ம பிட்டு 17 நம்பர் பிட்டு இருந்தால் இதை நம்ம ஈஸியாக கட்டிடலாம். பிட்டு வச்சு கட்டுங்க, ஸ்பேனர்லாம் செட் ஆகாது, ரிங்ஸும் இதில் செட் ஆகாது, ஓகேங்களா? பிட்டு வச்சு தான் நம்ம கட்டணுமே. இது கட்டினாவே கண்டிப்பாக மாற்றினாவே இந்த ரோலர் நம்ம போட்டாவே கண்டிப்பாக சவுண்ட் அரெஸ்ட் ஆகும். கட்டலாம் இருங்க. பிட்டு 17 நம்பர், ஓகேங்களா? போட்டாவே நம்ம ஈஸியாக கட்டலாம். ஏன்னா சின்ன ரோலர் போட்டால் தான் அந்த செயின் வந்து நம்ம டைட் பிடிக்கும், ஓகேங்களா? டைட்டு பிடிக்கும். இந்த புஷ்ஷாடு வர ஷேக்கு இது ஆயில் உள்ளே போகும், ஓகேங்களா? அதுக்காக தான் வச்சுருக்காங்க. இது அது உடஞ்சனால தான் சவுண்டு அதிகமாகிடுச்சு, ஓகேவா? இப்போ நம்ம வெளில எடுத்துகிட்டு பார்ப்போம். இது மாதிரி லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணால் தான் இது நம்ம ஃப்ரீயாக எடுக்க முடியும். புஷ்ஷாடு போல்டு இதுக்கு நார்மலாக ஏற்கனவே சொன்ன மாதிரி 14 நம்பர் தான் வரும். ஓகே, இப்போ நம்ம ஈஸியாக வெளில எடுத்தாச்சு. ஓகே, இப்போ இந்த பார்ட்டு தான் உடஞ்சிருக்கு, தெரிஞ்சுங்க. இந்தளவு வண்டி ஓடி இருக்குது. கிளாரிட்டியாக காமிக்கணும். இந்த 40 ரூபா பீஸ் தான். இதில் இவ்வளோ நாய்ஸ் வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம இதை புதுசாக போட்டு செயின் மாற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, பாருங்கள். ஓகேங்க, இப்போ நம்ம போடுற ப்ராடக்ட்டு இந்த ஹீரோ கேம் செயின்ட்டு. இது ஹீரோன்றதால இது கம்பெனி இல்லை, இது கேப்ஸ் லெட்டர் வருது, ஓகேங்களா? இது சைக்கிள் கம்பெனி ஹீரோன்னு சொல்லுவாங்க. இது
இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் ஓகேங்களா. ஒரு வாட்டி போட்டிருக்கேன், நல்லா இருந்தது. ஆனால் இது பாருங்கள், அதோட இது ரேட்டு கம்மி தான் இருக்கும். இது ரேட்டு வந்து 233 ரூபா. சரி, நம்ம டைமிங் செயின் இருந்தால் 470 ரூபா அப்படி வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு குவாலிட்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சதே இந்த செயின் தான். நம்ம ஸ்கூட்டி பெப்பில் பார்த்துருப்பீங்களே, நம்ம டைமிங் செயின் ஸ்கூட்டி பெப்பில் மாற்றோம் பார்த்தீங்களா, இந்த கேப்பே இல்லாமல் ஃபில்லாக இருக்கும் ஓகேங்களா. அந்தமாரி தான் அந்த செயின் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த செயின் தனியாக ஸ்கூட்டி பெப்பு வாங்கினாவே கண்டிப்பாக 200 மேலே வரும். இது செட்டாகவே நம்மளுக்கு 222 ரூபா கொடுத்துட்றாங்க. இதில் வந்து ஒரு பீஸ் ஒன்றே தர மாட்டாங்க. இது இருக்குல்ல இந்த ஸ்ப்ராக்கெட்டு கம்மி, இந்த ஸ்ப்ராக்கெட் ஒண்டி ஒன்றுமே ஆகுது. இது ஒன்றி நம்ம பல்ஸ் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டைமிங் வைக்கும்போது கரெக்டாக பண்ணணும். இது தேய்மானம் எதுவுமே ஆகாது ஓகேங்களா. அதேமாதிரி இது நம்ம பல்ஸ், இது அவ்வளோ தேஞ்சு போயிருக்காங்க. இப்போ சுத்தமாக ஒன்றுமே இல்லை, கரெக்டாக இருக்குது. இதே புதுசு பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் அழுத்தி பார்க்கணும். கல் மாரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வேஸ்ட்டு தான். அது போட்டோம்னா புதுசு வந்து கொஞ்சம் ரப்பர் ஷேக் இருக்கும், அப்படி மெத்துன்னு இருக்கும். ஓகே, அது போட்டால் தான் செயின் சவுண்ட் வராது. இது அதர் பிராண்டு தான். இதை நம்ம போட்டு தான் செக் பண்ண போகிறோம், மாட்டிடுவோம். இப்போ இதை புதுசாக வந்து டென்ஷன் நம்ம மஸ்ட்டு நம்ம மாட்டுவோம். அதில் அதேமாதிரி போல்ட்டை வச்சு மாட்ட வேண்டியதான். இந்த ஆம் மாட்டுறது நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சதே இல்லை, இதை ஃபஸ்ட் டைம் காமிக்கிறேன். அதனால் இதையும் பார்த்துங்க. ஒரு சமயம் உங்களுக்கு டவுட் வந்தால் நீங்கள் டைமிங் செயின் மாற்றும் போது இந்த ஆம் கூட மாற்றுங்க ஓகேங்களா. அது எந்த பிரச்சனையும் வராது. விலை 40 ரூபா தான், ரேட்டு கம்மி தான் ஓகேவா. இதை நல்லா ஃபுல் டைட் பண்ணோம். ஓகே, ஃபுல் டைட்னால் ரொம்ப டைட் பண்ணாதீங்க ஓகேங்களா. கரெக்டாக மீடியமாக டைட் பண்ணும்போது இது இந்தமாதிரி ஃப்ரீயாக இருக்கணும். இது ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது ஓகேங்களா. இது ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் புஷ்டாடு ஸ்ப்ரிங் கேட்கும். இதுக்கு வந்து ஷேக் இருந்தால் தான் அந்த நாய்ஸ் எதுவும் வராது. ஆயில் சர்க்குலேஷனும் கரெக்டாக உள்ளே போகும் ஓகேங்களா. ஓகே, இப்போ நம்ம மாட்ட வேண்டியதான். டைமிங் செயின் இங்கே பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்கும். இதுக்கும் பாருங்கள் கேப் தெரியுதா. இது எவ்வளோ மெலிசாக இருக்குது. இதில் பாருங்கள் மறுபடியும் ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நச்சுன்னு இது. ஓகே, இதை மாட்டுவோம். ஓகே, அந்த ஏற்கனவே உடஞ்ச பீஸு இது கீழே இருக்குது ஓகேங்களா. பார்த்துங்க, அதையும் க்ளீன் பண்ணிடுங்க கரெக்டாக. அப்படியே விடாதீங்க. கரெக்டாக எல்லாமே உடஞ்ச பீஸெல்லாம் இங்கே போய் தங்கிடும். ஓகே, பார்த்துங்களா. ஓகே, கடைசி மட்டும் வந்து பெட்ரோல் வாஷ் பண்ணி கரெக்டாக மாட்டணும். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கரெக்டாக இது உள்ளே ஃபிக்ஸிங் ஆகிடுச்சு. இது வெளில வந்து இது உடஞ்சினால்தான் பிரச்சனை. இப்போ சவுண்டு செயினும் மாட்டியாச்சு. இப்போ இந்த வீல் வந்து நம்ம பழசையாக போட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. இதில் பாருங்கள், இந்த புஷ்டால் ரப்பர் இருக்குல்ல, இந்த புஷ்ஷு கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும் 100% ஓகேங்களா. ஏன்னா இங்கே பள்ளமாகிடுச்சு, அதனால் இதே போடக்கூடாது. இப்போ இந்த செட்டு வாங்கினா இதில் செட்டாகவே கொடுத்துட்றாங்க. நம்ம கம்பெனியில் வாங்கினா கூட இந்த செட்டு தர மாட்டாங்க. இது இப்போ இந்த செட்டு வாங்கினதால் இதை ஃபுல்லாக கொடுத்துறாங்க. இதுதான் புதுசு. லாக் பண்ணி நம்ம அப்படியே மாட்டணும். கண்டிப்பாக ஒரு வேலை பண்ணும்போது அதுக்கு என்னென்ன தேவையோ அது கண்டிப்பாக மாற்றிடுங்க ஓகேவா. இந்த ஸ்ப்ரிங்கும் செட்டாக அப்படியே வந்துடும். ஓகே, ஸ்ப்ரிங்கை போட்டு நம்ம அப்படியே மாட்ட போகிறோம். இந்த புஷ்ஷாட்டை போய்ட்டு இந்த டென்ஷன் ஆமில் போய்ட்டு கரெக்டாக ஃபிட் ஆகணும். அப்போ தான் வண்டி ஓட்டும்போது இந்த ஆயில் செக்ஷன் இதாகும் அது. ஓகே, இப்போ எல்லாத்தையும் மாட்டியாச்சு. ஸ்டார்ட் பண்ணுற வேலை தான் நம்மளுக்கு. இதுவும் டைமிங்லாம் வச்சாச்சு. நான் நிறைய டைமிங் காமிச்சிருப்பேன், அதனால் ரொம்ப டீப்பாக காமிக்கல. இந்த ஆமை உடஞ்சா கூட இந்த நாய்ஸ் இருக்கும் ஓகேங்களா. அதனால் ஆமை மாற்றிருக்கோம். ஸ்டார்ட் பண்ண தெரிஞ்சிடும். பார்ப்போம். ஓகே, லெஃப்ட் சைடு ரொட்டேட் பண்ணியாச்சு. ஓகேங்க, இப்போ ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இந்த ஆம்பில் பிரச்சனை இருந்தால் கூட கண்டிப்பாக இந்தமாதிரி நாய்ஸ் வரும். நீங்களும் பார்த்துங்க. இது உடஞ்சிருக்கு. டைமிங் செயின் மாற்றும் போது 40 ரூபா ஐட்டம் தான். இது சேர்த்து மாற்றினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணேன் ஓகேங்களா. லைட்டாக ரேஸ் பண்ணேன். ஃபஸ்ட் இருந்த சவுண்டுக்கு இப்போ சவுண்டுக்கு எப்படின்னு பார்த்தீங்களா, சும்மா பக்காவாக இருக்குது வண்டி. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வண்டியில் நாய்ஸே இல்லை. லைட்டாக டாப்பிடைஸ் பண்ணால் கூட இன்னொரு சவுண்டு கம்மியாகணும் ஓகேங்களா. அதனால் ஒரு செயினை மாற்றும் போது பக்கத்தில் இருக்க பொருளையும் செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக கையோடு மாற்றிடுங்க, எந்த பிரச்சனையும் வராது.
இதோட ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பை. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வண்டி இதுமாரி பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் ஒரு ஐடியா கொடுத்தாவே ஒரு கெத்து தானே. அதனால தான் இந்த வீடியோ அப்ளை பண்ணுறது உங்களுக்கு. அதுமாதிரி நிறைய இருக்கிறவங்க இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ணுற கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக உள்ள வீடியோ போட்டிருப்பேன். ஓகேங்களா? இது ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பை.